வெல்கம் டு தி டாக் கப்புள் விலாக். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மொரிஷியஸ்லேயே ஒன் ஆஃப் த பெஸ்ட் நேச்சுரல் பார்க்கான லா வேலிஸ் டஸ் கலர்ஸ் அப்படிங்கிற ஒரு நேச்சுரல் பார்க் தான். இந்த ஏடிவி ரைட்லேயே நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த இடம் என்னென்னா இந்த 23 கலர் எடுத்துகிட்டு தான் இருக்கும். மொரிஷியஸ் தீவு ஃபார்ம் ஆனதுலேருந்தே இந்த 23 கலர் எர்த் இருக்குது. இது எப்படி ஃபார்ம் ஆச்சுன்னா இந்த வால்கானிக் எரப்ஷன்ஸ்னால தான். இந்த ஏடிவி ரைடு சூப்பர்னா அதை விட இங்கே இருக்க வியூ பாயிண்ட்ஸ் அதை விட செம்ம பெட்டராக இருந்தது. இங்கே ஒரு 10 வியூ பாயிண்ட் இருந்தது. நாங்கள் எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல. வி வென்ட் டு ஒன் டே a few. ஸோ அதில் இந்த வாட்டர் ஃபால்ஸ் செம்மையாக இருந்தது. பட் நாங்கள் உள்ளே போக முடியல, எங்களுக்கு அலோடு இல்லை. பட் வி ஹேட் அ வெரி குட் டைம் ஹியர். நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது எங்களுக்கு டைம் போனதே தெரியல. இது விட மணி 5 ஆயிடுச்சு. அடுத்து நாங்கள் கிளம்பணும். இன்னும் நமக்கு 1 hour தான் இருக்குது. 5 o'clock. ரைடு முடிச்சுட்டு நாங்கள் இந்த ஏடிவியை கொண்டாந்து கீழே ட்ராப் பண்ணிட்டோம். நாங்கள் அடுத்து இந்த லூஜ் கார்ட்டூன் ட்ரை பண்ணோம். இட் வாஸ் அ வெரி குட் டே. வி ஹேட் அ லாட் ஆஃப் ஃபன். ஸோ see you guys until the next time. Thank you. Oh wait.